இட்ஸ் அ டிஃப்ரெண்ட் ஸ்டோரி. இது வரைக்கும் யாருமே இந்த இந்த மாதிரி ஒரு கவிதை எழுதியிருக்கோம், நான் படிக்கல. ஸோ கொஞ்சம் கனத்த நெஞ்சோடு படிக்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் சிரிச்சிடலாம். எனக்கு ஒரு 10 நாளாக இது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. கவிதை குழப்பலாமா? காதலுக்கு கண் பார்வை இல்லை. தலைப்பு: காதலுக்கு கண் இல்லை கேள்வி ஞானம், காதலுக்கு கண் பார்வை இல்லை மெய்ஞானம். இன்று காதலுக்கு கண் பார்வை இல்லை மெய்ஞானம். வருடங்களாக பழக்கப்பட்ட இருவேறு கல்லூரி குழந்தைகள், இருவேறு பாலினம். ஆனால் அவர்களுக்கு பொதுவானது கண் பார்வை குறைபாடு. 7 வருடம் ஒருவரையும் 5 வருடம் ஒருவரையும் ஒரு முறை ஒன்றாக பல முறை வெவ்வேறு இடங்களிலும் சந்தித்து அவர்களுக்கு தேர்வு எழுதியிருக்கிறேன். நான் தேர்வு எழுதியிருக்கிறேன். 7 வருடவன் கடந்த வாரம் அழைத்து கல்யாணம் நிச்சயம் ஆகிவிட்டது என்று என்னிடம் கூறினான். என்னிடம் கூட சொல்லவில்லை என வம்பிழுத்தேன். சிரித்தான். வாழ்க வளமுடன் என்றேன். உடனே அவள் வருங்கால மனைவி, என் 13 வருட காதலி. ஆச்சரியம் இருந்தும் நலம் விசாரித்தேன். ஒரு இணை தகவல் உரைத்தான். கேட்டதும் சிறுமூளை வேலை செய்ய தொடங்கியது. விடை மறுநாளே கிடைத்துவிட்டது. 5 வருட அவள் கேட்ட கல்லூரி அசைன்மெண்ட் கொடுக்க சென்ற போது முகத்தில் வாட்டம். என்ன, உடம்பு சுகம் இல்லையா? நல்லா தான் இருக்கேன் மேம். 7 வருட அவன் அழைத்த செய்தியை சொன்னேன். இருவரும் நண்பர்கள் என கருதி. மறு வினாடி மிக கனத்த சுனாமி துளிகள் சிந்திவிடாமல் காத்தாள். கண்டவுடன் தாய்மை மனம் கலங்கியது. தோற்றுவிட்ட மகளை தேற்ற முற்பட்டேன். என்னிடம் ஒரு குறை கூட சொல்லாதவள் எனக்கு தெரியாமல் நிச்சயம் செய்து விட்டான். அவனை என் நெஞ்சில் தாங்கி காதலித்தேன். இப்போது என்ன செய்வேன்? சொல்வதறியாது சிலையானேன். துக்கத்தை விழுங்கி இனி அவன் உனக்கில்லை, மறந்து மன்னித்து உன்னையும் உன் வீட்டாரையும் கருத்தில் கொள் என்றேன். இணைய முடியாத துயரிலும் அவள் கூறியது, எல்லா தூய காதலர்க்கும் சமர்ப்பணம். நான் அவன் மேல் வைத்திருக்கும் அன்பிற்கு மேல் ஒரு துளி கோபம் கூடினாலும் அவனை நான் மறந்து விடுவேன். மகளை இருக்க அணைத்து சொல்வதறியாது இருசக்கர வாகனத்தில் அழுது கொண்டே பயணித்தேன். இப்போது சொல்லுங்கள், காதலுக்கு கண் பார்வை இல்லை தானே? காதல் 5 புலன்களுக்கும் புலப்படாத உணர்வு தானே? ஒரு கூடுதல் தகவல், 7 வருடவன் நேற்று February 14th வேலண்டைன்ஸ் டேவில் கல்யாணம் முடிந்து விட்டது. நன்றி, வணக்கம்.